my dear friends and families, welcome to our channel Spend Time with Shyam. ஸோ நான் ரொம்ப நாளாக வீடியோ போடாததுக்கு சாரி. ரொம்ப நாள் கழிச்சு போட்டதுனால பியூட்டியாக போடலான்னு சொல்லிட்டு பியூட்டி ஆஃப் நேச்சர் நான் இது ஃபுல்லாக யூடியூப்லேருந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நேச்சர் பிடிக்கும்னா மேபி இந்த வீடியோவும் பிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு அவர் சேனல். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பை.